க்ளீன் பண்ண போகிறேன். எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத ட்ரம்மோட பிளேட், அதாவது பல்செட்டர்னு சொல்லுவாங்க, அந்த பல்செட்டரை கழட்டி க்ளீன் பண்ணுவோம். எப்படி கழட்டி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷ். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி நிற்க மாட்டேது, லீக்கேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ட்ரெயினில் வந்து தண்ணி, வாஷிங் மிஷினில் வந்து தண்ணி ஊற்றுனா தண்ணி நிற்கணும். இப்போ சப்போஸ் தண்ணி நிற்கலை அப்படின்னா இந்த லப்பரை செக் பண்ணுங்கள் கழட்டி. இந்த லப்பரை எப்படி கழட்டி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கும். இந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி நிற்கும். இந்த டஸ்ட் இந்தளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி நிற்காது. ஸ்ப்ரிங்கு ஃப்ளெக்சிபிள் ஆகாது. ஃப்ளெக்சிபிள் ஆனால் தான் உங்களுக்கு தண்ணி நிற்கும். ஃப்ளெக்சிபிள் ஆகலை அப்படின்னா தண்ணி பாட்டுக்கு வெளியே போயிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த லப்பரை க்ளீன் பண்ணி போட போகிறோம். க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறம் தண்ணி போகுதா போகலையாங்கிறத நீங்களே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மேக்ஸிமம் தண்ணி நிற்கலை, போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த லப்பரை கழட்டி செக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கஸ்டமர் வீட்டில் எல்லோரும் நீங்களே செக் பண்ணலாம். அந்த மிஷினை நீங்களே கழட்டி செக் பண்ணலாம். டெக்னிக்கலாக தெரிஞ்சால் போதும், பெருசாக ஒன்றும் வேலை கிடையாது. இந்த லப்பரை இப்போ நான் க்ளீன் பண்ணி போடுறேன். க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆர்வடையப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையர் கம்ப்ளைண்ட்டு வித் ட்ரெயின் லப்பர் கம்ப்ளைண்ட்டு ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் சைடில் பல்செட்டர்னு ஒன்று இருக்குது. அந்த பல்செட்டரை கழட்டி க்ளீன் பண்ண போகிறோம். இந்த பல்செட்டர் எப்படி கழட்டுற முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன லாக் மாதிரி தான் இருக்கும். அந்த லாக்கை லூஸ் பண்ணிங்கன்னா லூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு போல்ட் இருக்கும். அந்த போல்ட்டை லூஸ் பண்ணுங்கள். ஸ்டார் திருப்பி போட்டு லூஸ் பண்ணிங்கன்னா லூஸ் ஆயிரும். இப்போ வந்து நான் லூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிளாக் வைஸ் தான் டைட்டு, ஆன்டி கிளாக் வைஸ் லூஸு. இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் வச்சு லூஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஆன்டி கிளாக் வைஸ் போட்டு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டேன், எடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி டஸ்ட் இருந்துச்சுன்னா கம்பல்சரி கியர் பாக்ஸும் போயிடும், ட்ரம்மும் மேக்ஸிமம் ஓட்டையாயிரும். இந்த மாதிரி டஸ்ட் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து எதனால் இந்த மாதிரி டஸ்ட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூல் பெட்ஷீட்டு, மேட்டு, இந்த மாதிரி நூல் இருக்கிற ஐட்டமாக வச்சு இருக்கிற துணியாக வந்து வாஷிங் மிஷினில் போடாதீங்க. மேக்ஸிமம் கஸ்டமருக்கு சொல்கிற கம்ப்ளைண்ட்டே அதுதான். இதனாலேயே கியர் பாக்ஸ் போகும், மோட்டரோட வேல்யூ போகும், ஃப்ரெஷ்னஸ் குறையும், மோட்டரோட ப்ரெஷர் குறையும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. இதை வந்து இப்போ இந்த நூலை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டி காட்டுறேன். இந்த நூல் இருந்துச்சுன்னா கம்பல்சரியாக கியர் பாக்ஸ் போயிடும். மேக்ஸிமம் கஸ்டமர் யூஸ் பண்ணுறது நூல் பெட்ஷீட்டில் யூஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் யூஸ் பண்ணால் கல்லே துவச்சி போடுங்க, மிஷினில் போடாதீங்க. போட்டிங்கன்னா மிஷினில் இந்த மாதிரி பல்செட்டரை பிடிச்சி ஃபுல்லாக சுற்றி லாக் ஆகிக்கும். இதனால் இஷ்யூ ப்ராப்ளம் வரும். மேக்ஸிமம் இப்படி இருக்கிற மாதிரி போடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் பல்செட்டரை ஃபிக்ஸ் பண்ணுற வீடியோ காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ பல்செட்டரை க்ளீன் பண்ணியாச்சு, நூல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள் சைட் ட்ரம்மில் வந்து கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ண தண்ணி ஊற்றி அதையும் க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணிட்டு பல்செட்டரை ஃபிக்ஸ் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆர்வடைய. இப்போ பார்த்தீங்கன்னா பல்செட்டரை க்ளீன் பண்ணிவிட்டேன். பல்செட்டரை க்ளீன் பண்ணிட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். பல்செட்டரை உள்ளே வைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வச்சதுக்கப்புறம் பல்செட்டர் போல்ட் ஒன்று இருக்கும், அதெல்லாம் சென்டரில் போடுறீங்க. சென்டரில் போட்டு கிளாக் வைஸ் ஸ்க்ரூ மர டைப்பு, கிளாக் வைஸில் தான் டைட் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளாக் வைஸில் டைட் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கேப் எப்படி மாட்டணும் அப்படின்னா, பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஒரு சின்ன பிட் ஒன்று இருக்கும். அந்த பிட்டுக்கிட்ட சின்ன இந்த நாப் இருக்கும். அந்த நாப்பு கரெக்டாக நேராக சென்டராக வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளஷிங் ஆகிடும். ஃபஸ்ட்டு இங்கே பின்னாடி போடுங்க. ஃபஸ்ட்டு பேக் சைடில் போடணும். பேக் சைடில் போட்டு இங்கே வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரெஸ்ஸிங் ஆகிடும். அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீ வந்து பேக் சைட் டோரை மாட்டிட்டு வேலை முடிஞ்சது. பேக் சைட் டோரை மாட்டிட்டு ஓட்டி கட்டுறேன் பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வாஷிங் பல்செட்டரை க்ளீன் பண்ணி போட்டாச்சு. ட்ரம்மு ஜாம் இருந்துச்சு, அதையும் க்ளீன் பண்ணி போட்டாச்சு, ரெடி பண்ணி போட்டாச்சு. இப்போ ஓட்டி கட்டுறேன் பாருங்கள். வாஷிங் சைடோட பிரச்சனை இல்லை, ஓடிட்டுருக்கு.